ஜாக், குட் பாய் ஜாக். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ஸ்மார்ட்டி பெட்ஸ்ல இருந்து சூ ஸ்டிக்ஸ். நம்ம வந்து நிறைய சூ ஸ்டிக்ஸ் பாத்திருக்கோம். சிக்கன் ஃபிளேவர்ல பாத்திருக்கோம், மட்டன் ஃபிளேவர்ல பாத்திருக்கோம், வெஜ் ஃபிளேவர்லயும் பாத்திருக்கோம். ஆனா ஸ்மார்ட்டி பெட்ஸ் வந்து ஒரு படி மேல போய், நீ ஏன்டா ஒவ்வொரு ப்ராடக்ட்டா வாங்குற, நான் எல்லாமே ஒரே தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லா ஃபிளேவரும் ஒரே பேக்கிங்ல கொடுத்திருக்காங்க. இதோட நெட் வெயிட் பாத்தீங்கன்னா 250 கிராம்ஸ் and இதோட பிரைசிங் வந்து 80 rupees. இதுல வந்து புரோட்டீன் வந்து 78%, கார்போஹைட்ரேட்ஸ் வந்து 8% கொடுத்திருக்காங்க. பேக்கிங் பாக்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். 80 ரூபீஸ்க்கு வந்து இவ்ளோ ஸ்டிக்ஸ் கொடுத்திருக்காங்க. சிக்கன், மட்டன், வெஜ்ல வந்து இது மின்ட் ஃபிளேவர் and இது வந்து பீஃப் ஃபிளேவர். பைரோவுக்கு வந்து சிக்கன் ஃபிளேவர். இட் குட் பாய். ஜும்பாக்கு பீஃப் ஃபிளேவர். குட் பாய். சூ ஸ்டிக். Good. பார்க்கர் ஸ்லோ. இந்த ப்ராடக்ட் வந்து எல்லா டாக்ஸ்க்குமே பிடிச்சிருக்கு. நீங்களுமே உங்க டாக்ஸ் கொடுக்குறீங்கன்னா தாராளமா கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோல பாப்போம் guys. Bye.